படிக்கட்டு மாதிரி எத்தனை கட்டிங்ஸ் இருக்குன்னு அப்படி வரணும்யா. இதெல்லாம் உண்மையா ஐயா? இதெல்லாம் விடுறாங்க. இது வளர்த்த உடம்பு இல்ல, 300 ரூபா கொடுத்து வரைஞ்ச உடம்பு. அவங்களுடைய ஒர்க் அவுட் உங்க யாருக்கும் தெரியாது. உங்கள்கிட்ட கத்தி கத்தி உடம்பு தாண்டா போச்சு. வெயிட் போறாங்களா? வெயிட் தள்ளாது. புரியுதா? முட்டா பழுகு முட்டா பழுகு. எத்தனை தடவை சொல்லி கொடுக்க. இல்ல எனக்கு வந்து ஜஸ்ட் ஒரு சின்ன இன்ஜூரி ஆயிடுச்சு. அது எங்க யோகா மேட் எல்லாம் எடுத்துட்டு போறோம். இப்ப விடுறா பாப்போம்.